இங்க எங்க கூட்டு வந்தீங்க? நீங்க தானங்க ஆஃபர் கேட்டீங்க, பழசுக்கே புதுசு தரோம். என்ன பழசுக்கு புதுசுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்க வீட்ல இருக்க பழைய ஏசியை கொண்டு வந்தீங்கன்னா 6000 மதிப்புள்ள பர்னிச்சரை உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாம். ஏங்க எல்லாம் சொன்னீங்களே, ஆஃபர் எங்க போயிட்டு இருக்குன்னு சொன்னீங்களா? ஓ ஆமால. ஏங்க இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா நம்ம வாலாஜாபேட் கமல் சூப்பர் ஸ்டோர்ல தான் போயிட்டு இருக்கு. மறக்காம ஆஃபரை கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.